வெல்கம் டு மை சேனல். நான் உங்கள் மேனகா ஆனந்தன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மசாலா டீ. இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு சொல்லிடுறேன். ஏலக்காய், மிளகு, ஓமம், பட்டை, அதுக்கப்புறம் சுக்கு. இது நான் இடித்து வச்சுருக்கேன். அடுத்தது லவங்கம், கொஞ்சம் ஜாதிக்காய். இதை நாம் என்ன பண்ண போகிறோம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம இப்போ வறுக்க போகிறோம். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஒரு கடாயை சூடு பண்ணிக்கிறேன். இதில் இந்த திங்ஸ் எல்லாம் போட்டு இப்போ நான் வறுக்க போகிறேன். இது ஸ்டவ் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கணும். அதிகமாக ஃப்ளேம் வச்சு வறுத்தோம்னா இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கருத்துரும். இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இதுவும் பட்டை தான். இந்த மாதிரி பட்டை போடக்கூடாது. இந்த டீக்கு இந்த மாதிரி மெல்லிசான பட்டை போடணும். இது பேர் சிலோன் பட்டை சொல்லுவாங்க. இந்த பட்டை நம்ம போடணும். இப்போ நான் வறுத்த வச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆற வச்சு அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இதை நான் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். கிளாஸ் கண்டெய்னர் இல்லைன்னா டெப்பர்வேர் பிளாஸ்டிக் கண்டெய்னர். கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணுறேன். இதை கிளாஸ் கண்டெய்னரில் இல்லை டெப்பர்வேர் பிளாஸ்டிக் கண்டெய்னர் இந்த மாதிரி கண்டெய்னரில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். சில்வர் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணோம்னா கெட்டு போயிடும். இதை வச்சு நம்ம எப்படி டீ போடுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு 1லேருந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு டிகாஷனுக்காக தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ஒரு 4 பேருக்கு தான் டீ போட போகிறேன். அதனால் நான் இந்த அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ டீ தூள் ஆட் பண்ண போகிறேன். டீ தூள் ஒரு 3லேருந்து 3.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த மசாலா பவுடரை ஆட் பண்ண போகிறேன். இந்த பவுடர் நான் ஒரு 1/2 இல்லைன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் அதில் இருக்க அந்த மிளகு, சுக்கு இதனுடைய காரம் அதில் அதிகமாக தெரியும் டீ குடிக்கும்போது. அதனால் சின்ன பசங்கள்லாம் கொஞ்சம் லைக் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டீ தூளை நம்ம நல்லா கொதிக்க விடுறோம். நல்லா கொதிக்க விட்டு அந்த டிகாஷன்லாம் நல்லா இறங்கணும். இந்த மாதிரி நல்லா சலன்னு கொதிக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 இலை புதினா சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம். என்ன இது சேர்த்தோம்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் அந்த டீ குடிக்கும்போது. அதுக்காக தான் இது சேர்க்கணும். இப்போ நம்ம டீ டிகாஷன் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பால் சேர்த்துட்டோம். நான் ஒரு 3லேருந்து 3.5 கிளாஸ் அளவு பால் சேர்க்குறேன். மூணுலேருந்து 3.5 கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இதை பால் சேர்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம ஆஃப் பண்ணிடக்கூடாது. நான் காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பாலை நல்லா இந்த பால் சேர்த்த உடனே நம்ம கொதிக்க விடணும். அதாவது லோ ஹை ஃப்ளேம் அந்த மாதிரி விட்டு கொதிக்க வச்சு ஸ்லோ பண்ணிக்கணும் ஃப்ளேமை. அப்போ தான் டீ குடிக்கும்போது நல்லா டெலிஷியஸாக இருக்கும். இந்த டீ வடிகட்டுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்த்தா அதிகமாக கொதிக்க விடாதீங்க. இப்போ நான் டீ வடிகட்டி சுகர்லாம் சேர்த்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது நம்மளுடைய மசாலா டீ.
இந்த சீசனில் இதை நம்ம குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.